வாராகி, என் அன்பு தங்கமே, என்னுடைய அன்பான குழந்தையே, உனக்கும் உன் கணவருக்கும் இடையில் அதிகமான சண்டைகள், பிரச்சனைகள் எல்லாம் வருகிறது என்று கவலை கொள்ளாதே. எல்லாம் மாறும். உன் பேச்சை உன் கணவர் கேட்கவில்லை என்று நீ மிக மிக கவலைப்படுகிறாய். ஒவ்வொரு நாளும் நான் நல்லதுதான் அம்மா சொல்கிறேன், ஆனால் என்னுடைய கணவர் என் பேச்சை கேட்பது கிடையாது. சரியாக வேலைக்கு போவதும் கிடையாது. நான் தான் என் வாழ்க்கையில் மிக மிக கஷ்டப்பட்டு வாழ்க்கையை நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன். ஏதாவது ஒரு வழியில் நல்லது நடந்து விடுமா என்று யோசிக்கிறேன். ஆனால் எந்த வழியிலும் நல்லது நடக்கவே இல்லை. என் கணவர் திருந்துவார் என்று நான் பல பரிகாரங்களை செய்கிறேன். ஆனால் ஒரு பரிகாரங்கள் கூட நல்லதாகவே நடக்கவில்லை என்று மிக மிக கவலைப்படுகிறாய். தங்கமே, நீ செய்யும் வேண்டுதல்கள், நீ செய்யும் பூஜைகள், இவை அனைத்தும் ஒரு நாளும் வீண் போவது இல்லை. ஒவ்வொரு நாளும் நான் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொண்டு அதை என்ன செய்யலாம் என்று யோசித்து கொண்டு பல விஷயங்களை நான் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். வாழ்வில் நான் பலவித மாற்றங்களை நான் மாற்றுவேன். எதிர்பார்த்த திருப்பங்கள் வரும். நீ எதற்காக எனக்கு விரதம் எடுத்தாயோ அந்த விரதத்திற்கான பலனை நீ அடைவாய். எதற்காக எனக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயோ அந்த விஷயத்தில் நீ நிச்சயமாகவே மங்களகரமாகவே நீண்ட காலம் நல்ல முறையில் வாழ்வாய். நீ எதையும் நினைத்து கவலைப்படாதே. நம் வாழ்க்கை இப்படியாகி விட்டதே, இப்படி முடிந்து விட்டதே, இப்படியெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை ஒன்றும் தவறாக நடக்கவில்லை. உன் கணவர் இப்பொழுதுதான் உன் பேச்சை கேட்கவில்லை. ஆனால் இனிமேல் பேச்சை கேட்க நான் வைப்பேனே. அதனால் இதற்கு முன்பு நடந்ததை பற்றி யோசிக்காமல் இனி எப்படியெல்லாம் உன் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதை மட்டும் யோசி. நான் தான் உனக்கு சந்தோஷத்தை தருகிறேன். நானே உனக்கு அனைத்துமே தருவேன். கவலைகள் வேண்டாம் தங்கமே. நீயும் உன் கணவரும் உன் குடும்பமும் அனைவரும் நிம்மதியாகவே இருப்பீர்கள். அதற்கு நானே பொறுப்பு. உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் இந்த வாராகியே பொறுப்பெடுத்துக் கொள்வாள். இதற்கு மேல் நான் என்ன சொல்வது சொல். சீக்கிரமாக நல்ல காரியங்கள் நடக்கும். பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்கும். நீ உன் வீட்டில் நடக்கும் விசேஷத்திற்காக காத்து கொண்டு இரு. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவேதான் இருப்பேன்.